வெல்கம் டு ராராஸ் கிச்சன். இன்றைக்கி ரொம்ப காரசாரமான அதே சமயத்தில் நாக்கில் எச்சி ஊறுற அளவுக்கு டேஸ்டியான இறால் தொக்கு எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் தாராளமாகவே விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி நிறையா சேர்க்கணும், அதாங்க இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்னு கூட சொல்லலாம். வெங்காயம் நல்ல பொன்னிறமாற வரைக்கும் வதக்கணும். வதங்குறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அதிகமாக ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க, உப்பு அதிகமாகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துக்காதீங்க. கொஞ்சமாக சேர்க்கும்போது தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். அதிகமாக சேர்த்திங்கன்னா இஞ்சி பூண்டோட வாசனை தான் ஃபுல்லாக டாமினேட் பண்ணி கொடுக்கும். அப்புறம் தொக்கோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போது இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் போயாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 7 பெரிய தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு இதோடு சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவே வேணாம், தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். அதே சமயத்தில் இறால் சேர்க்கும் போதும் அதில் கொஞ்சமாக தண்ணி விடும். ஸோ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் தேவையான மசாலாலாம் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயத்தூள் சேர்த்துக்கிறேன். வெந்தயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். மசாலாவும் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்துட்டு ஒன்றா பிளெண்ட் ஆகி எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வரணும். அது வரை மூடி போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ விட்டுருங்க. அதை பார்த்து வெந்துட்டுருக்கட்டும். மேக்ஸிமம் வந்துட்டு ரெசிபீஸ்லாம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் செய்கிறது வந்துட்டு ரொம்ப டேஸ்ட் இருக்கும். ஒரு 15 நிமிஷம் கிட்டே நல்லா வேக வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு தயிர் இதெல்லாமே போட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாலை சேர்த்துக்கலாம். தயிர் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா இறாலோட அந்த பேட் ஸ்மெல் வந்துட்டு வராது. ஸோ இப்போது இறாலை சேர்த்துட்டு இதோட வதக்க போகிறோம். இறாலை பார்த்திங்கன்னா முன்னாடியே நீங்கள் சேர்க்கக்கூடாது. முன்னாடி சேர்த்து ஃபுல்லாக நீங்கள் அதை குக் பண்ணும்போது இறால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நம்ம எப்போவுமே இறால் தொக்கு இறக்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 5 நிமிஷம் முன்னாடி 10 நிமிஷம் முன்னாடியோ தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்துட்டு நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ மூடி போட்டுட்டு நான் லோ ஃப்ளேமில் தான் நான் வதக்கி விட்டுருந்தேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லித்தலை சேர்த்துக்கலாம். மல்லித்தலையோட வாசனை வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த இறால் தொக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் எல்லா ரெசிபியுமே நீங்கள் லோ ஃப்ளேமில் செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இறால்லேருந்து நிறைய தண்ணி விட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும் முன்னாடி இருக்கிற கன்சிஸ்டன்சிக்கும் இப்போ இருக்கிற கன்சிஸ்டன்சிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு. இப்போது நல்லா வதங்கி வருது. லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம மல்லித்தலை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கிட்ட லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். 10 நிமிஷம் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் விட்டதுக்கப்புறம் பாருங்கள் மேலே எல்லா எண்ணெயுமே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தான் வந்துட்டு இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, ஸ்பைசியான இறால் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா சாதத்துக்குமே நல்ல காம்பினேஷன். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு இப்போ பார்க்கும்போது எச்சில் ஊறுது. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.